கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது சங்கீதம், வசனங்கள் 13, 14, 15. கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார், கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர். நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதக்காரர் இந்த இடத்துல கர்த்தர் தனக்கு 4 விதமாயிருக்கிறதை சொல்லுகிறார். கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவர், கர்த்தர் என் பெலனாயிருக்கிறவர், கர்த்தர் என் கீதமுமாயிருக்கிறவர், கர்த்தர் என் ரட்சிப்புமாயிருக்கிறவர். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார், நமக்கு பெலனாயிருக்கிறார், நமக்கு கீதமுமாயிருக்கிறார், நமக்கு ரட்சிப்பாயிருக்கிற தேவனாயிருக்கிறபடியால் 15வது வசனம் இவ்வாறாய் சொல்லுகிறது, நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஒரு அன்பின் செய்தியை சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு பெலனாய், கர்த்தர் உங்களுக்கு கீதமாய், கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பாய், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறவராய், நீங்கள் கர்த்தரை நேசித்து நீதிமான்களாய் வாழும் பொழுது உங்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அன்பானவர்களே, அழுகையின் சத்தம் அல்ல, கண்ணீரின் சத்தம் அல்ல, தோல்வியின் சத்தம் அல்ல, இயலாமையின் சத்தம் அல்ல, சுகவீனத்தின் சத்தம் அல்ல, பலவீனத்தின் சத்தம் அல்ல, பாவத்தின் சத்தம் அல்ல, பாவத்தை குறித்து பயப்படுகிற சத்தம் அல்ல. ஆனால் உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய வீடுகளில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவியாய், கர்த்தர் உங்களுக்கு பெலனாய், கர்த்தர் உங்களுக்கு கீதமுமாய், கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பாய் இருக்கும் பொழுது உங்களுடைய வீடுகளில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. அது சண்டையின் சத்தம் அல்ல, கோபங்களின் சத்தம் அல்ல, எரிச்சல்களின் சத்தம் அல்ல, தோல்விகளின் சத்தம் அல்ல. ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் குடும்பங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.